ஹரே கிருஷ்ணா. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாக்கயா சக்ஷுரோன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशधारिणी। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा डिवोटीज, स्क्रीन शेयर பண்றேன். हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा डिवोटीज, இன்னைக்கு அத்தியாயம் 9 ராஜவித்யா ராஜகுஹ்யம். இந்த யோகத்துல பகவான் நமக்கு என்ன சொல்ல போகிறார்? மிகவும் ரகசியமான அறிவுன்னு சொல்லியிருக்கிறார் பகவான். இந்த ரகசியமான அறிவுல நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் மேங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. நேத்து பார்த்த அந்த 8வது சாப்டர்ல அர்ஜுனன் தன்னுடைய சந்தேகங்களை எல்லாம் கேட்டார். பிரம்மம் அப்படின்னா என்ன, அதியாத்மம் அப்படின்னா என்ன, அதிதேவ அப்படின்னா என்ன, அதியக்ன அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு 8 கேள்விகள் கேட்டார். சோ அப்புறம் அது மட்டும் கிடையாது, இறக்குற நேரத்துல கிருஷ்ணரை எப்படி நினைவில் வைத்துக் கொள்வது, இறக்கும் போது நம்ம புலன்கள் எல்லாம் செயலிழந்து விடுமே, அப்போ உங்களை எப்படி நினைவில் வச்சுக்கிறது அப்படின்னு கேட்டார். இப்போ யோக மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணா அவரை நினைவில் கொள்வது எப்படி அப்படிங்கிறத பத்தி 9லிருந்து 13 வரைக்கும் நம்ம பார்த்தோம். தூய பக்தியினால பகவான எப்பவுமே நினைவில் வைத்துக் கொள்ள முடியும் அப்படிங்கறத 14லிருந்து 16 வரைக்கும் நம்ம பார்த்தோம். பொருள் உலகத்துக்கும் ஆன்மீக உலகத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். பொருள் உலகம் அழியக்கூடிய உலகம், ஆனா ஆன்மீக உலகம் என்றுமே அழியாதது, நித்தியமானது, நிரந்தரமானது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை, சோ அந்த பக்தியினுடைய உச்சநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். சோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பகவத் ஐஸ்வர்ய ஞானம். பகவான் 6 விதமான ஐஸ்வர்யங்கள் நிறைந்தவர். அந்த ஐஸ்வர்யங்கள் பூரணமாக அமைய பெற்றவர் அவர் ஒருவர் மட்டும்தான். வேற யாருக்குமே அந்த ஐஸ்வர்யங்கள் பூரணமாக இருக்காது. சோ அவருடைய ஞானம் இது எல்லாத்தையும் ராஜவித்யா ராஜகுஹ்யம். குஹ்யம் அப்படின்னா ரகசியம் அப்படின்னு அர்த்தம். வித்யா அப்படின்னா அறிவு, ஞானம். சோ ராஜவித்யா அறிவுக்கெல்லாம் அரசர். அதை பத்தி 1லிருந்து 10 வரைக்கும் பகவான் நம்மளுக்கு சொல்ல போறார். கிருஷ்ணரை எப்படி அணுகுவது, அவரை எப்படி வழிபாடுகள் எல்லாம் செய்யறது. அவர் நம்ம டைரக்டா பகவானை வழிபாடுகள் செய்ய முடியாது. அப்ப என்னென்ன வழிகள் இருக்கு அப்படிங்கறத 11லிருந்து 25 வரைக்கும் சொல்ல போறாங்க. சததம் கீர்த்தயந்தோமாம், எப்பொழுதும் என்னை, சததம் எப்போதும் எப்பவும் அவரையே நினைச்சிட்டு சொல்றாரு. அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம்.
பிரத்யேக பக்தியின் இனிமை. அந்த பக்திக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கு, இனிமையான டேஸ்ட். அத எப்படி நம்ம புரிந்து கொள்வது, எப்படி அனுபவிப்பது? மன்மனா பவமத்தோ அப்படிங்கிற ஸ்லோகம் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. இதையெல்லாம் என்ன அப்படின்னு விளக்கமா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கிறீங்களா? எஸ் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத நவமோऽध्यायः. ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகः. ஸ்ரீ பகவான் உவாச்ச இதம் துதே குஹ்யதமம் பிரவஷ்யாம்யனசூயவே ஞானம் விஜ்ஞான சகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷ்யசே சுபாத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கிறேன். சோ இங்க பகவான் என்ன சொல்றார்? ஏன் அவனை செலக்ட் பண்ணிறார் அர்ஜுனரை? இந்த ரகசியமான ஞானத்தை போதிக்கிறதுக்கு ஏன் அர்ஜுனரை செலக்ட் பண்ணினார் அப்படின்னு பார்த்தா, நீ அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் சொல்றாரு. எப்பவுமே பகவான் மேல அர்ஜுனருக்கு என்வியஸ்னஸ் இருந்ததே கிடையாது. பொறாமை அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இல்ல. அதனால நான் உன்னை செலக்ட் பண்ணிருக்கேன் அப்படிங்கிறாரு. அப்போ இந்த ஞானம் எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டா, இந்த ரகசியமான ஞானம் ஏன் ரகசியம்னு சொல்றாரு அப்படின்னா, இத மட்டும் நீ தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா இந்த பௌதீக உலகத்துல வாழும் போது எந்த துன்பங்களிலிருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறியோ அந்த துன்பங்களிலிருந்து நீ விடுதலை அடைந்து போயிடுவ, விடுதலை கிடைச்சிரும் உனக்கு. சோ அதனால இது ரகசியமான ஞானம். இது விஞ்ஞானம்னு சொல்றாரு. அதை எக்ஸிக்யூட் பண்றது எப்படி அப்படிங்கிறது தான் விஞ்ஞானம். சோ ஞானம்னா அறிவு. அறிவு இருந்தா மட்டும் போதுமா? அதை எக்ஸிக்யூட் பண்ணணும் இல்லைங்களா? நம்ம வாழ்க்கையில அதை எப்படி எல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கு ஏத்த மாதிரி பயன்படுத்தணும். சோ இது ரெண்டையுமே நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு இங்க பகவான் சொல்லியிருக்கிறார். முழுமுதற் ஏன் பாகவதம் என்ன சொல்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழுமுதற் கடவுளை பற்றிய செய்திகள் அனைத்துமே சக்தி வாய்ந்தவை. சோ அவரை பற்றிய செய்திகளை நம்ம எங்க கேட்க முடியும்? ஒரு சத் சங்கத்துல கேட்க முடியும். சோ அந்த உரைகள் எல்லாமே யாருக்கு நல் அதிர்ஷ்டம் வாய்த்து இருக்கிறதோ அவங்கனால மட்டும்தான் அந்த சத் சங்கத்துல சேர்ந்து அவரை பற்றிய விஷயங்களை எல்லாம் கேட்க முடியும். சோ அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் அந்த வாய்ப்பு நம்மளுக்கு, நல் ஊழ் வினை இருந்தா மட்டும்தான் அந்த வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கிறது. அப்படி கேட்கும் போது அவரை பற்றிய ஞானத்தை நம்ம விருத்தி செய்து கொள்கிறோம். நிறைய விஷயங்களை சத் சங்கத்துல நம்ம கேட்டு கேட்டு சந்தேகங்களை கேட்டு அவரை பற்றி தெளிவடைந்து அவரை பற்றி நம்மளுக்கு ஒரு இமேஜ், ஒரு பற்று கூட வந்துருது. சோ கிராஜுவலா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஆன்மீகத்தை நோக்கிய நம்மளுடைய பயணத்தை துவங்குகிறோம். சோ இதுதான் ரகசியமான அறிவு அப்படின்னு சொல்றது. ஏன்னா இந்த அறிவு களங்கமற்றது, கொஞ்சம் கூட கண்டாமினேஷன் இல்லாதது. அதனாலதான் இது அதிரகசியம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படி இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டா இந்த ஜட உலகிலேயே நம்ம வாழ்ந்துட்டு இருந்தாலும் நமக்கு நேருகின்ற துன்பங்கள் எல்லாம் துன்பங்களாகவே தெரியாது. அதை ஈஸியா கடந்து வந்துருவோம். அதனால இந்த ஜட உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கும் போதே நாம் முக்தி பெற்றவர்கள் ஆகின்றோம். சோ அதனாலதான் ஜட துயரங்கள் பாதிக்காது நம்ம முக்தி பெற்றவர்கள் ஆகின்றோம். சோ அதனாலதான் இத என்ன சொல்றாரு? ரகசியமான அறிவு அப்படின்னு அனுசூயவே அப்படின்னு ஒரு வார்த்தை இங்க இருக்கு. இது பொறாமையற்றவன் அர்ஜுனன், அதனாலயும் இது சொல்லியிருக்கிறாரு. சோ இந்த ரெண்டு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இப்ப இது என்னது? கல்விக்கு அரசன் அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. இந்த ஞானம் எப்படிப்பட்டது? கல்விக்கு அரசன். ஓகே, அடுத்தபடி ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யஷாவகமம் தர்மியம் சுசுகம் சுகர்த்தும் அவ்யயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ராஜவித்யா ராஜகுஹ்யம் அது எப்படிப்பட்டது? பவித்ரம், உத்தமம், பிரத்யக்ஷாவகம், தர்மியம்,
சுசுகம் கர்த்தும் அவ்யயம், இத்தனையும் நிறைந்தது இந்த வித்தை அப்படிங்கிறாரு. இந்த அறிவு கல்விக்கெல்லாம் அரசன், எல்லா ரகசியங்களிலும் ரகசியமானது. ராஜவித்யா அப்படின்னா கல்விக்கு அரசன், ராஜகுஹ்யம் அப்படின்னா ரகசியங்களுக்கெல்லாம் ரகசியமானது, பவித்ரம் அப்படின்னா தூய்மையானது. அப்போ உத்தமம் தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இது தர்மத்தின் பக்குவ நிலை அப்படிங்கிறாரு. அப்போ தன்னுணர்வு அப்படின்னா என்ன? நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படிங்கிற அந்த தன்னுணர்வு. சோ இதை வந்து நேரடியாக அளிக்கிறது இந்த ஞானம். இது அழிவற்றது, பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவது, இப்படிப்பட்ட ஞானம் அப்படின்னு இங்க வந்து பகவான் சொல்றாரு. சோ இது ஏன் வந்து கல்விக்கு அரசன் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னா, இதுவரைக்கும் பகவான் சொல்லிய விஷயங்கள், தத்துவங்கள், கொள்கைகள் எல்லாவற்றினுடைய சாரமாக இது விளங்குகிறது. அதனாலதான் இத வந்து கல்விக்கு அரசன் அப்படின்னு இங்க சொல்றாங்க. சோ இந்தியால வந்து எத்தனையோ தத்துவ ஞானிகள் இருக்கிறாங்க. கௌதமர், கனாடர், கபிலர், யக்ஞவல்யர், சாண்டில்யர், இந்த மாதிரி நிறைய பேரு, அவங்களுக்கு பஞ்சமே கிடையாது. ஆனா இந்த மாதிரி ஞானத்தை வந்து நம்மளுக்கு போதிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பல்கலைக்கழகமோ இல்ல ஒரு பள்ளிக்கூடமோ ஏதாவது ஒரு எஜுகேஷன் சென்டர் இருக்கா ஆத்ம ஆத்மா ஆத்ம ஞானத்தை போதிப்பதற்கு அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். அதனாலதான் இது ராஜவித்யா, இது வந்து ரகசியமான அறிவு. சோ இத வந்து அர்ஜுனருக்கு இந்த ராஜவித்யை வந்து இப்போ பகவான் வந்து சொல்ல போகிறார். படிங்க மாதாஜி. அஸ்ரத்ததானா புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தப அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வர்த்மனி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எதிரிகளை வெல்வெறி, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதீக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். சோ யாரெல்லாம் வந்து பகவான் மேல நம்பிக்கை இல்லாம இருக்காங்களோ, யார் பகவான் கிட்ட இருந்து விலகி இருக்கிறாங்களோ, யாரு விலகி இருக்காங்க? அபக்தர்கள், அதாவது ஏத்திஸ்ட். சோ இந்த மாதிரி பக்தி தொண்டுல நம்பிக்கை இல்லாம, என் மேல நம்பிக்கை இல்லாம இருக்கிறவங்க என்கிட்ட வர முடியாது. அப்ப அவங்களுடைய நிலை என்ன அப்படின்னு கேட்டா, புனரபி ஜனனம் புனரபி மரணம், மறுபடியும் மறுபடியும் பிறப்பு இறப்பு சக்கரத்துல மாட்டிக்கிட்டு பிறந்து பிறந்து இறந்து கொண்டே இருக்கணும். அவங்களுக்கு இந்த மனித பிறவியின் பயன் என்ன, நோக்கம் என்ன அப்படிங்கிறது வந்து தெரியல, அவங்க அறியாமையில மூழ்கி இருக்கிறாங்க அப்படின்னு இந்த இடத்துல பகவான் சொல்லியிருக்கிறார். சோ பகவானை வந்து முதலே நம்ம நிறைய சாப்டர்ல படிச்சோம். நவவித பக்திகள்னால நம்ம வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தோம். சோ பிரகலாதர் கூட நம்மளுடைய ஸ்ரீமத் பாகவதத்துல இத வந்து சொல்றார். 9 விதமா பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யலாம். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு, ஸ்மரணம் பாதசேவனம், அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம், சக்கியம் ஆத்ம நிவேதனம். சோ இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொருத்தரை வந்து எக்ஸாம்பிளா இங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 9 செயல்களால் பகவானுக்கு தூய பக்தி தொண்டு புரியும் பக்தனை பூரணமான ஞானம் உடையவனாக உணர வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம் 7.5.23 24 ஸ்ரீ பிரகலாத மகாராஜர் சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னு பார்த்தா 9 விதமான பக்திகள் என்னென்ன? ஸ்ரவணம்னா கேட்கறது. பரீட்சித் மகாராஜர் பாருங்க, சுகதேவ முனிவர் கிட்ட உட்கார்ந்து கேட்கறதுனாலயே வந்து அவர் வந்து மோட்சம் அடைந்தார். பகவானை பற்றி உங்களுக்கு தெரியும், அந்த தட்சகன் அப்படிங்கிற பாம்பு தீண்டி 7 நாள்ல இறக்க போறார் சொன்னாங்க. அவர் வந்து என்ன பண்ணார்? தன்னுடைய ராஜ்யத்தை துறந்து விட்டு காட்டுக்கு வந்து பகவானை பற்றி மட்டுமே கேட்டுட்டு உட்கார்ந்திருந்தார். ஊன் இல்லை, உறக்கம் இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாம அவர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தார். சோ கேட்கறது அப்படிங்கிறது பக்தியில வந்து முதல் படி. அது மட்டும் கிடையாது, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. கேட்கறதுனாலயே வந்து நம்ம வந்து பகவானை அடைய முடியும். அடுத்தது வந்து கீர்த்தனம். இங்க பாருங்க, மீராபாய் அவங்க வந்து வேதங்களை கற்கல, பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிக்கல. ஆனா பகவான் மேல பக்தியோ பக்தி. அதனால பகவானை புகழ்ந்து குளோரிஃபை பண்ணி தன்னுடைய கீர்த்தனங்கள்னால அவருடைய நாமம், ரூபம், குணம், லீலை இதை பற்றியெல்லாம் பாடிக்கிட்டே இருப்பாங்க. சோ அந்த மாதிரி பக்தி கூட செய்தாலும் பகவான் ரொம்ப சந்தோஷப்படுவார்.
அப்போ ஸ்மரணம்னா திரும்ப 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 பகவானை பற்றி தியானித்தல். சோ இங்க யார் அந்த மாதிரி தியானிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஹரிதாஸ் தாக்கூர். ஒரு நாளைக்கு 3,00,000 தடவைகள் அவங்க பகவானுடைய நாமத்தை மகாமந்திரத்தை சொல்லுவார். பாத சேவனம் அப்படின்னா இங்க பாருங்க, பகவானுக்கு நாராயணருக்கு லக்ஷ்மி தாயார் பாத சேவனம் பண்ணிட்டு இருக்காங்க, பணிவிடை செய்துட்டு இருக்காங்க. சோ அந்த மாதிரி கூட நம்ம பக்தி செய்யலாம். சோ அதாவது மனதளவுல மானசீகமான பக்தி இதெல்லாமே. சோ அடுத்தது அர்ச்சனம், அர்ச்சித்தல். சோ பகவானை மலர்களாலும் நாமாக்களினாலும் சோ என்னென்ன உங்களுக்கு இஷ்டமோ அப்படியெல்லாம் பகவானை அந்த டேட்டிஸ்க்கு அர்ச்சனம் பண்ணலாம். அடுத்தது வந்தனம் அப்படின்னா வணங்குதல். அந்த மனசுல பகவானை நினைச்சுக்கிட்டு அங்க பாருங்க, துருவ மகாராஜா அங்க நிக்கிறார். பகவானை எந்நேரமும் நினைச்சிட்டு இருக்கிறார். பகவானே சாத் முன்னாடி நின்னாலும் அவர் கண்ணை திறக்கல. அப்போ பகவான் என்ன பண்றார், அவருடைய மனசிலே நாராயணராக இருக்கின்ற தன்னுடைய உருவத்தை மறைச்சிடுறார். அப்புறம்தான் கண்ணை திறந்து பாக்குறார். அந்த அளவுக்கு பக்தி. சோ அடுத்தது தாசியம், அடிமை போல பணியாற்றுதல். ஸ்ரீராம பிரானுக்கு ஆஞ்சநேயர் எப்படியெல்லாம் பணியாற்றினார் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? அடுத்தது சக்கியம், அர்ஜுனரும் கிருஷ்ணரும் எப்படி ஒரு நண்பனாக. சோ அந்த மாதிரி ஒரு பக்தி. சோ ஒரு தடவை ஆஹ் ருக்மணி தேவிக்கு கூட ரொம்ப கோவம் வந்துருச்சு. அவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் அர்ஜுனா அர்ஜுனா அவன் பின்னாடியே போயிட்டு இருக்கீங்களே அப்படின்னுட்டு. சோ நாரத முனிக்கு கூட ஒரு தடவை இந்த மாதிரி சந்தேகம் வந்தது. அவன் ஒரு நரனாச்சே அர்ஜுனன், ஏன் இப்படி இருக்காங்க ரெண்டு பேரும் அப்படின்னு கூட ஒரு தடவை தோணுச்சு. அப்போ என்ன அப்படின்னு கேட்டா, அர்ஜுனர் பகவானுடைய மடியிலே தலை வச்சு படுத்திருந்தார். அதை பார்த்தோன்னா நாரத முனிக்கு கொஞ்சம் இதுவாயிருச்சு, என்ன அப்படின்ட்டு. இவன் நரன் போய் பகவானுடைய மடியில படுத்துட்டு இருக்கிறானே அப்படின்ட்டு. சோ இந்த சந்தேகத்தை நீக்க வேண்டாம். அதை கேட்டுட்டாரு நாரத மகரிஷி, என்ன இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னா, அப்படியா சரின்னு சொல்லிட்டு அந்த அர்ஜுனருடைய ஒரு சின்ன இந்த ரோமம் இருக்கு பாத்தீங்களா, அவருடைய கையிலே இருந்து ஒரு ரோமத்தை பறிக்க சொன்னார். அப்போ பறிச்சுட்டார். பறிச்சதுக்கு அப்புறம் அந்த அந்த சின்ன அந்த ரோமத்தை காதுல வச்சு பாருங்க அப்படின்னு சொன்னார். அத பார்த்தா அது என்ன சொல்லிட்டு இருக்கு, அந்த ரோமம் கிருஷ்ணருடைய நாமத்தை சொல்லிட்டு இருக்கிறது. சோ கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு அப்படி கிருஷ்ணரை அந்த நாமத்தை விடாமல் ஜபித்துக் கொண்டிருக்கிறது. சோ உறக்க நிலையிலும் கூட அர்ஜுனர் பகவானுடைய நாமத்தை தான் ஜபிச்சிட்டு இருப்பார். சோ அப்படிப்பட்டது அவங்களுடைய நட்பு. அடுத்தது ஆத்ம நிவேதனம். ஆத்ம நிவேதனம்னா இருதய பூர்வமாக தன்னையே அர்ப்பணித்தல். வாமனராக அவதாரம் எடுத்து 3 அடி மண் கேட்கும் போது சுக்ராச்சாரியர் தடுக்கிறார். வந்திருப்பது சாதாரண அந்தனர் கிடையாது, வேண்டாம், இது அந்த ஹரியே தான் அப்படின்னு சொன்னாரும். இல்ல நான் கொடுத்த வாக்க மீற மாட்டேன், 3 அடி மண் அவருக்கு தந்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி 3வது அடியை வைக்கிறதுக்கு இடம் இல்லாதப்போ தன்னுடைய தலையை காமிச்சு தன்னையே அர்ப்பணிச்சிடுறார். அந்த மாதிரி ஒரு பக்தி. சோ இந்த மாதிரி 9 விதமான பக்திகள்ல நம்மளுக்கு ரொம்ப பிடிக்குமோ, எது நம்மளுக்கு சௌகரியமா இருக்குமோ அந்த பக்தியை நம்ம தேர்ந்தெடுக்கலாம். அதை தேர்ந்தெடுத்து நம்ம பகவான் மேல ஒரு ரிலேஷன்ஷிப்பை வளர்த்துக்கலாம். அப்போ நம்மளுக்கு இத்தனை நாளா பக்தி இல்லையா அப்படின்னு கேட்டுறாதீங்க. நம்மளுக்கு பக்தி இருக்குது, அது டார்மென்ட் ஸ்டேஜ்ல இருக்குது, அது உறக்க நிலையில் இருக்குது. அதை தட்டி எழுப்ப வேண்டும். சோ அப்போதான் நம்ம விட்டு போன அந்த ரிலேஷன்ஷிப்பை ரெனியூவல் பண்ணிக்கிற மாதிரி. ஹரே கிருஷ்ணா. மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்த மூர்த்தினா மத்ஸ்தானி சர்வபூதானி நச்சாஹம் தேஷ்வவஸ்திதஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் எனது அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். சோ அவருடைய விஸ்வரூபத்தை பார்த்தீங்கன்னா எல்லாமே விஸ்வரூபம்னு ஒரு சாப்டர் வரும். அப்ப படிக்கும்போது நீங்க நல்லா புரிஞ்சுப்பீங்க. அவர் வானத்திற்கும் பூமிக்குமாக அந்த விஸ்வரூபம் எல்லா இடங்களிலும். காற்று எப்படி பரவி இருக்கு, இந்த இடத்துல காத்து இல்லைன்னு ஒரு இடம் சொல்ல முடியுமா? நம்மளால சொல்ல முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி அவருடைய விஸ்வரூபம் எல்லா இடங்களிலும் நிறைந்து இருக்கிறது. எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் எண்ணில் இருக்கின்றன. அந்த விஸ்வரூபத்துல பார்த்தா எல்லாமே இருக்கு. அண்டங்கள் இருக்கு, மலைகள் இருக்கு, கடல்கள் இருக்கு, மரங்கள் இருக்கு, பறவைகள், விலங்குகள், 33 கோடி தேவர்கள், மனிதர்கள் எல்லாமே அந்த விஸ்வரூபத்திலேயே இருக்கு.
அதே சமயத்தில் அவைகளிலிருந்து வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கிறேன். ஆனா அவரை வந்து நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. ஏன்னா அவருடைய மாயா சக்தி நமக்கும் அவருக்கும் நடுவுல ஒரு திரைய போட்டு வச்சிருக்கு. அந்த மாயா சக்தியை வந்து வெல்லுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். சோ அதுதான் வந்து இங்க வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கிறார். இன்னும் அடுத்த ஸ்லோகத்துல ஒரு விஷயம் சொல்லுவார் பாருங்க. மத்தச்சி படி. Yes, Mataji. न च मत्स्थानि भूतानि पश्य मे योगम् ऐश्वरम् भूतपृन्न च भूतस्थः ममात्मा भूतभावनः. हरे कृष्ण माताजी. Sixth. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்சத்தின் தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். இப்போ இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை அப்படின்னாரு. இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தை பாருங்க. எல்லா ஜீவன்களும் படைப்புகளும் என்னில் இருக்கின்றன. என்னில் இருக்கின்றனன்னு சொல்றாரு, என்கிட்ட இல்லைன்னு சொல்றாரு இல்லைங்களா? சோ என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை அப்படிங்கிறாரு. இது கான்ட்ரவர்சியா தோன்றுது இல்லைங்களா? சோ அங்க என்ன சொல்ல வர்றார் பகவான் அப்படின்னா, எல்லாத்தையும் அவர்தான் படைக்கிறார். படைக்கிறதுக்கு வந்து அவர் வந்து ரொம்ப சிரமப்படுவது கிடையாது. அவருடைய ஒரே ஒரு பார்வை போதும் அத்தனையும் படைச்சு முடிச்சிரும். அத்தனையும் படைக்கிறது மட்டும் இல்ல, அதை மெயின்டைன் பண்றது. இத்தனை அண்டசராசரங்களையும் கிரகங்களையும் படைத்து அவையவை அந்தந்த இடத்துல நிலைநிறுத்தி அதை மெயின்டைன் பண்ணிட்டு வர்றார். என்னைக்காவது 2 பிளானட்ஸ் ஒண்ணு இடிச்சுட்டு கீழே விழுந்துருச்சு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? இல்ல இல்லைங்களா? நம்ம படைச்ச கார் வேணா 2 மோதி ஆக்சிடென்ட் ஆகலாம். ஆனா பகவானுடைய படைப்புல எல்லாமே துல்லியமாக பகவானுடைய ஆணைப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுக்கு அவர் வந்து ரொம்ப பிரயத்தனம் எடுத்துக்கிறதே கிடையாது. அது சர்வசாதாரணமா அதை படைக்கிறார், அதை மெயின்டைன் பண்றார், அதை அழிக்கிறார். எல்லாமே வந்து அவருடைய ஒரு சின்ன ஒரு பார்வையினாலேயே வந்து எல்லாமே நடந்து விடுகிறது. ஆனா அவர் வந்து எல்லாமே அவரில் எல்லாம் எனக்குள்ள இருக்கு அப்படின்னாரு. ஏன்னா அவர் தான் அதை படைச்சாரு. இப்ப என்ன சொல்றார்? எண்ணில் நிலை பெற்றிருக்கவில்லை அப்படிங்கிறாரு. எண்ணில் நிலை பெற்றிருக்கவில்லை அப்படின்னா எதன் மீதும் அவர் பற்றற்றவராக இருக்கிறார். சோ நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன குடும்பம், ஒரு சின்ன வீடு, ஆனா நம்மளுக்கு எவ்வளவு பற்று இல்லைங்களா? என்னுடைய மனைவி, என்னுடைய கணவர், என்னுடைய குழந்தைகள், என்னோட அம்மா அப்பா, என்னோட வீடு அப்படின்னு நிறைய பற்றுக்கள் ஜாஸ்தி. ஆனா இத்தனை விஷயங்களையும் படைச்சிட்டு அவர் இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு தனித்து விலகி இருக்கிறார். சோ இதுதான் வந்து அவருடைய சக்தி, யோக ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ நம்ம முதல்ல எல்லாம் ஒரு சைக்கிள், அட்லஸ் சைக்கிள், அந்த அட்லஸ் சைக்கிள்ல நம்ம பார்த்திருப்போம். ரொம்ப பலசாலியான ஒருத்தன் வந்து தன்னோட முதுகுல அந்த கழுத்துக்கு மேல வந்து ஒரு பெரிய பூமி உருண்டைய வந்து தூக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கிட்டு இருப்பான். அந்த மாதிரி ஒரு பிக்சரை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இங்கே பகவான் வந்து இத்துணை விஷயங்களையும் படைச்சிட்டு அவர் வந்து கொஞ்சம் கூட டயர்ட் ஆகுறதோ இல்ல தன்னை பெருமை பேசிக்கிறதோ அதுக்கு வந்து ஓனர்ஷிப் கொண்டாடுறதோ அது அவர்தான் ப்ரொப்ரைட்டர். ஆனாலும் இது என்னோடது அப்படின்னு வந்து சொல்வதே கிடையாது. சோ அதனாலதான் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை அப்படின்னா அவர் பற்றற்று இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். சோ எல்லா உயிரினங்களையும் காப்பவர் யாரு? பகவான் தான். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு யானை 20 டன் அந்த இலைத்தலைகளை எல்லாம் சாப்பிடுது. நம்ம ஒவ்வொரு ஆணைக்கும் போய் ஒரு 20 டன் சாப்பாடு குடிச்சிட்டு வர்றோமா? இல்ல. அதெல்லாம் பகவானுடைய பொறுப்பு. அவர் பார்த்துப்பார். ஒரு எறும்போ, ஈயோ, ஆணையோ, பூனையோ எல்லாத்துக்கும் அவர் வந்து உணவு கொடுப்பார். நம்ம அதை பத்தி நினைச்சு கவலைப்பட வேண்டியதில்லை. சோ எல்லாவற்றையும் காப்பவர் அவரே. எங்கும் நிறைந்துள்ளவன், காற்று மாதிரி எல்லா இடத்திலையும் பரவி இருக்கிறார். ஆனா அவர் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு தோற்றம் அல்ல. அவர் ஒரு பார்ட் கிடையாது. ஏன்னா அவர்தான் இந்த படைப்பின் மூல காரணம். அவர்தான் சோர்ஸாக இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது Yes, Mataji.
यदाकाशस्थितो नित्यं वायु सर्वत्र को महान् तदा सर्वाणि भूतानि मत्स्थानित्युपधारय. हरे कृष्ण माताजी. எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தினுள் உள்ளதோ அதுபோலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னில் அமைந்துள்ளதை அறிவாயாக. சோ பகவான் எப்படி காத்து எல்லா இடத்திலும் நிறைஞ்சிருக்கோ அந்த மாதிரி அவர் படைச்ச எல்லாமே அவருக்குள்ள ஐக்கியம் அப்படிங்கிறத நம்ம இங்க பாக்குறோம். சோ அவருக்கு அவருடைய பகவானுடைய எண்ணப்படிதான் எல்லாமே நடக்கும். அவர் எண்ணப்படி படைக்கிறார், அதை காக்கிறார். அப்போ அவருடைய இச்சைப்படிதான் அவர் அதை அழிக்கிறார். சோ அவருடைய அந்த ஆணையின்றி ஒரு அணுவும் கூட அசையாது. ஒரு புல் அசையணும்னா கூட அதுக்கு பகவான் சாங்ஷன் பண்ணணும். சோ அவருடைய அனுகிரகம் இல்லாம அது வேலை செய்யாது. சூரியனுக்கு வெப்பத்தையும் ஒளியையும் தருவது பகவானுடைய சக்தி தான். அப்போ இறைவனுக்கு பயந்துதான் காற்று கூட வீசுகிறது அப்படின்னு யார் சொல்றான்னா தைத்திரிய உபனிஷத் சொல்கிறது. படிங்க. Yes, Mataji. प्रकृतिं स्वाम् अष्टभ्य विसृजामि पुनः पुनः भूतग्रामम् इमं कृत्स्नम् अवशं प्रकृतेर्वशात् न च मां तानि कर्माणि निबध्नन्ति धनञ्जय उदासीनवत् आसीनम् असक्तं तेषु कर्मसु. हरे कृष्ण माताजी. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. சோ யாரோட கட்டளைக்கு கீழ்ப்படிந்து இந்த பிரபஞ்சம் இயங்குகிறது அப்படின்னு பார்த்தா பகவானுடைய கட்டளைப்படி. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகிறது. சோ அவருக்கு எப்ப தோணுதோ அதை படைக்கிறார். எப்ப அவருக்கு தோணுதோ அதை அழித்து விடுகிறார். சோ அவருடைய ஆணைக்கு கீழ்ப்பட்டுதான் இது எல்லாமே நடக்கிறது. அவருடைய இச்சைப்படி படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. அடுத்த ஸ்லோகத்துல தனஞ்சயனே இந்த செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. அதாவது நான் இதுல பற்றோட இருக்கல. இது என்னோடது. இந்த இமயமலையை படைச்சது நான். இது என்னுடைய இமயமலை. நம்ம எல்லாம் இப்போ நிறைய போறோம் இல்லைங்களா? வெக்கேஷனுக்கு போகும்போது அங்க இருக்கிற சுவிட்சர்லாந்து, அப்புறம் நம்ம நாட்டிலேயே டார்ஜிலிங், இந்த மாதிரி எல்லாம் போகும்போது அங்க இருக்கிற அழகை பார்த்து வியக்கிறோம். ஆனா அந்த அழகை படைத்தவர் யார் அப்படின்னு நம்ம என்னைக்காவது நினைச்சு பார்த்திருக்கிறோமா? எல்லாமே பகவானுடைய படைப்பு. அதையெல்லாம் படைச்சிருக்கிறார். ஆனா இது என்னோடது, நான் தான் படைச்சேன் அப்படின்னு அவர் தன்னை அதோட பந்தப்படுத்திக்கிறது கிடையாது. அவர் பற்றற்றவராகல, டிட்டாச்சா இருக்கிறாரு. அப்போ நடுநிலையில் அமைந்துள்ள நான், அவருக்கு எந்த அட்டாச்மெண்ட் கிடையாது. சோ அந்த மாதிரி இருக்கிற நான் இந்த பௌதீக செயல்களிலே இருந்து எப்பொழுதும் விலகியுள்ளேன். நம்மள மாதிரி நான் செஞ்சேன், இது என்னோடது, நான் என்னுடைய அப்படிங்கிற அந்த ரெண்டுமே பகவானுக்கு கிடையாது. ஆனா இந்த பௌதீகவாதிகளான நமக்கு அது ரெண்டும் நிறையவே இருக்கு. சோ அதுதான் இங்க சொல்லப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. मयात्यशेन प्रकृति सूयते सचराचरं हेतुनानेन कौन्तेय जगति परिवर्तते. हे कृष्ण माताजी. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றையெல்லாம் உண்டாக்குகிறது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. சோ பகவானோட சக்தி தான் இந்த ஜட இயற்கை, இந்த பிரகிருதி, அதாவது இந்த என்விரான்மெண்ட் சொல்றோம். அப்போ யார் யாரோட சூப்பர்விஷன்ல இது செயல்படுகிறது அப்படின்னா பகவானினுடைய கட்டளைப்படிதான். அப்போ அவர் என்ன பண்றார்? அசைவன அசையாதவற்றை எல்லாம் அது உண்டாக்குகிறது. அதுக்கு பகவான் நேரடியா வரணும்னு கிடையாது. அவருடைய சக்திகள் இவற்றையெல்லாம் படைக்கிறது. அசைகின்றன அசையாதன எல்லாத்தையுமே. அசைகின்றன நம்ம எல்லாமே அசைகின்றவர்கள் தான். அசையாதன அப்படின்னா மலைகள், அந்த மாதிரி விஷயங்கள். சோ இது எல்லாத்தையுமே உண்டாக்குகிறது. இதையெல்லாம் உண்டாக்கினதுக்கு அப்புறம் கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் பகவான் மறுபடியும் பிரளயத்தை ஏற்படுத்துகிறார்.
அந்த பிரளயத்திலே மறுபடியும் எல்லாமே அழிக்கப்படுகிறது. அந்த பிரளய காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பகவானுக்கு எப்ப தோன்றுதோ அப்ப அதையெல்லாம் மறுபடியும் உண்டாக்குகிறார். சோ அவருடைய இச்சைப்படி அழிக்கப்படுகிறது, மறுபடியும் படைக்கப்படுகிறது. அதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லியிருக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. அவஜானந்தி மாமூடா மானுஷிந்தனும் ஆஸ்ரிதம் பரம் பாவம் அஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவஜானந்தி மாமூடா. சோ பகவான் மனித உறவில் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். சோ எப்போ எப்போதெல்லாம் பகவான் மனித உருவுல வர்றாரோ அப்பெல்லாம் பகவான பகவான்னு யாருமே நம்புறது கிடையாது. சோ அதனாலதான் அவஜானந்தி மாமூடா அப்படிங்கிறார். மூடா முட்டாள்கள், முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். நம்ம பாக்குறோம் பகவான் பாண்டவர்களுக்கு தெரிஞ்சது இவர்தான் பகவான்னு, குந்தி மகாராணிக்கு தெரிஞ்சது இவர்தான் பகவான்னு. ஆனா துச்சாதனனுக்கு தெரிஞ்சுதா, துரியோதனனுக்கு தெரிஞ்சுதா, இல்ல சிசுபாலனுக்கு தெரிஞ்சுதா இவர்தான் பகவான் தெரியல இல்லைங்களா? சோ அந்த மாதிரிதான் பகவான் எப்போதெல்லாம் மனித உருவில் தோன்றும் போது முட்டாள்கள் பகவானை நம்புவது கிடையாது, ஏளனம் செய்கின்றனர். இவரை கடவுள்னு நினைக்காம ஏதோ ஒரு சித்தர்னு கூட நினைச்சுக்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் மனிதர்களிலே இவர் கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருக்கிறாரு அப்படின்னு தான் நினைச்சுக்கிறாங்க. பகவானுடைய அந்த இயற்கை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் அவரே உரிமையாளர். இந்த உலகத்துல என்னென்னலாம் இருக்கோ அத்தனைக்கும் உரிமையாளர், ப்ரொப்ரைட்டர் அவர்தான் அப்படிங்கிறத அவர்கள் தெரியாதவர்களாக இருக்கிறார்கள், அறியாதவர்களாக இருக்கிறார்கள், அஞ்ஞானத்திலே இருக்கிறார்கள் அப்படின்னு பகவான் சொல்றார். ஹரே கிருஷ்ண. மோகாஷா மோக கர்மாணோ மோக ஞான விச்சேதசஹ ராட்சசீம் ஆசுரீம் சைவ பிரகிருதிம் மோகினீம் ஸ்ருதாஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆசுரீம் சைவ. சோ இந்த மாதிரி அசுர குணங்கள் படைத்தவர்கள், இந்த மாதிரி குழம்பியவர்கள். சோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி யாரெல்லாம் நினைக்கிறார்களோ, பகவானை யாரெல்லாம் முட்டாள்னு மத்தவங்க சொல்றாங்களோ அவங்களோட கூட்டு சேர்ந்துக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பகவானுக்கு எதிராக பேசுவாங்க. சோ அந்த மாதிரி கருத்துக்கள்னால அவர்கள் கவரப்படுகிறார்கள். ஏத்திஸ்ட், பகவானுக்கு எதிரா பேசுறவங்க. சோ அவங்க எல்லாத்தினாலையும் கவரப்பட்டு அவங்க அந்த கருத்துக்கள்னாலே ஈர்க்கப்பட்டு பகவானுக்கு எதிராக செயல்படுகிறார்கள். இந்த மாதிரி ஒரு மயக்க நிலையில அவங்க இருக்கிறதுனால அவங்க என்ன செய்தாலுமே அவங்க பயிற்சிகள் பல செய்யலாம், பலநோக்கு செயல்கள் செய்யலாம், அறிவு பயிற்சிகள் செய்யலாம், என்ன செய்தாலுமே அந்த பயிற்சிகள் எல்லாம் கடைசியில் தோல்வியை தான் தழுவும், அவர்களுக்கு வெற்றி என்பது கிடையாது அப்படின்னு இந்த இதுல பகவான் தீர்மானமா சொல்லியிருக்கிறார். அசுரர்களின் கதி என்ன அப்படின்ட்டு. ஹரே கிருஷ்ணா. மகாத்மானஸ்து மாம் பார்த்த தைவீம் பிரகிருதிம் ஆஸ்ரிதாஹ பஜந்த்யனன்ய மனசோ ஞாத்வா பூதாதிம் ஆவ்யயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிதாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்கள். அப்போ அசுரர்கள் நாத்திக கருத்துக்களால கவரப்பட்டு அந்த மாதிரி வீழ்ச்சி அடைகிறார்கள். ஆனா குழப்பமடையாதவர்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, இவர் பகவான், இவர் தான் எல்லாத்துக்கும் ப்ரொப்ரைட்டர், பரமபுருஷர், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் அப்படிங்கிறதுல நம்பிக்கையோட இருக்கிற அந்த மகாத்மாக்கள் யாரோட பாதுகாப்பின் கீழ் இருக்கிறாங்க அப்படின்னா பகவானுடைய அந்த பாதுகாப்பின் கீழே இருக்கிறாங்க. தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். நம்முடைய ஆச்சாரியர்களை எடுத்துக்கோங்க, அவர்கள் எல்லாம் மகாத்மாக்கள். அவங்களுக்கு தெரியும் ஸ்ரீகிருஷ்ணர் தான் ஆதி புருஷர், அவருக்கு அழிவே கிடையாது அப்படிங்கிறது அவங்க தெளிவாக தெரிஞ்சிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் தன்னிலை உணர்ந்தவர்கள். அப்படிப்பட்டவர்கள் பகவான் மேல ஒரு பிரேம பக்தியை வளர்த்து கொண்டு அவர்கள் பக்தி செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதுக்கு எக்ஸாம்பிளா இவரை சொல்லலாம். இவர் யாரு அப்படின்னா ஸ்ரீ மாதவேந்திர பூரி. இவருடைய லீலைகளை பத்தி மாதாஜி இன்னைக்கு கதையா சொல்லுவாங்க. நீங்க இந்த செஷன் முடிஞ்சுமே கேளுங்க.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna Mataji. Sadadam kirtayanto mam yadantashchatrudavradaha namasyantascha mam bhaktya nityayukta ubasate. Hare Krishna Mataji. எப்படி பகவானை வந்து வழிபாடு செய்வது அப்படின்னு கேட்டோம்னா இங்க பாருங்க சொல்றாரு, சததம் கீர்த்தயம் தோமா, எப்போதும் என்னுடைய புகழை பாடிக்கொண்டு அப்படிங்கிறாரு. பாருங்க, ஸ்ரீல பிரபுபாதா தன்னோட சீடர்களோட கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்கிறாரு. சோ இந்த மாதிரி எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். சோ நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்னு பகவான் இங்க சொல்றார். நம்ம சாண்ட் பண்ணலாம், பகவானு குளோரிஃபை பண்ற மாதிரி கீர்த்தனங்கள் பாடலாம். சோ அவருக்கு முன்னாடி நின்னு டான்ஸ் ஆடலாம். சோ அவருடைய பிரசாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி நிறைய வழிகள்ல திடமா வந்து நம்மளுடைய பக்தியை வளர்த்து கொள்ளலாம். சோ எப்படி எப்போதும் பக்தி செய்வது அப்படிங்கறதா இங்க வந்து சொல்லியிருக்கார். சததம் கித்தயந்தோமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna Mataji. Pidaham asya jagato madadada pidamaha vedyam pavitram omkara ruksama yasu evacha. Hare Krishna Mataji. மாதாஜி. மாதா பிதா, மாதா தாதா பிதாமக அப்படிங்கிறார். தந்தையும் நான், தாயும் நான், பாட்டனாரும் நான் அப்படிங்கிறாரு. எப்படி பாட்டனார் அப்படின்னா நம்ம வந்து எல்லோருமே பகவானுடைய பிள்ளைகள். நம்மோட அப்பா அம்மாக்கும் இவர்தான் அப்பா இல்லைங்களா? சோ அப்ப இவர் பாட்டனாரும் ஆகிறார். சோ அறியப்பட வேண்டிய பொருள் எது? நம்ம வந்து வேதத்தை கற்றுக்கொள்வதன் காரணம் என்ன, நோக்கம் என்ன அப்படின்னா பகவானை கிருஷ்ணரை அறிவதுதான். அப்போ நம்மளை எல்லாம் தூய்மைப்படுத்தும் பொருளும் அவர்தான். அப்போ ஓம் எனும் அந்த பிரணவ மந்திரம் அவரேதான். ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே அப்படிங்கிறாரு. சோ இந்த 3 வேதங்களும் நானே அப்படின்னு இந்த இடத்துல என்னென்னவா இருக்கிறார் நமக்கு அப்படிங்கிறத இங்க இருந்து பகவான் நம்மளுக்கு சொல்லி இருக்கிறார். என்ன 4 வேதம் இருக்கே, இதுல ஒரு வேதம் இல்லையே அப்படின்னா அந்த அந்த யுகத்தில வந்து அந்த அந்த 3 வேதங்கள் இருந்துச்சு. அப்புறமா தான் வந்து அதர்வண வேதம் வந்துச்சு. அது அதர்வண வேதம் கூட ஏன் அப்படின்னு கேட்டா அது பிளாக் மேஜிக் பத்தின அந்த மாதிரியான விஷயங்கள் அடங்கியது. அதுல மந்திர தந்திரங்கள் நிறைந்தது. இப்போ 18 படிங்க. Yes Mataji. Gadir Bharta Prabhu Sakshi Nivasa Sharanam Sukrut Prabhavat Pralayasthanam Nidanam Bijam Avyayam Tabamyaham Aham Varsham Nikruhnam Yutsrujami Cha Amrudam Chaiva Mrutyuscha Sat Asachaham Arjuna. Hare Krishna Mataji. நானே இலக்கு. இலக்கு அப்படின்னா நம்மளுடைய அந்த கோல், கதி அப்படின்னு சொல்லலாம். நமக்கு வேற கதியே இல்ல. காப்பவன், நம்ம எல்லாம் ப்ரொடெக்ட் பண்றவர் அவர். தலைவன் நமக்கு யாரு? பகவான் தான் எஜமானர். சாட்சி, ஏன்னா பரமாத்மாவாக நம்ம மனசுல நம்மளுடைய ஆத்மாக்கு பக்கத்துல அவர் வந்து பரமாத்மா உட்கார்ந்து ஒரு சாட்சி பறவையா நம்ம செய்யறதையெல்லாம் பார்த்துட்டே இருக்கிறார். நம்மளுடைய வசிப்பிடம் அவர்தான். அடைக்கலம், நம்ம எங்க போய் அடைக்கலம் ஆகுறது? அவர்கிட்டதான். சோ மிக நெருங்கிய நண்பன். நம்ம படிச்சோம் 5th chapter 29 ஸ்லோகத்துல சுக்ருதம் சர்வ பூதானா, நான் வந்து எல்லா உயிர்வாளிகளின் உற்ற நண்பன் அப்படின்னு சொன்னார். அப்பவே சொல்றார். நானே படைப்பு, படைக்கிறது எல்லாமே அவர்தான். இந்த படைப்புல நம்ம எங்க திரும்பினாலும் நம்ம பாக்குற எல்லாமே அவருடைய படைப்பு தான். அழிவு, எல்லாத்தையும் அழிக்கிறதும் அவர்தான். எல்லாவற்றையும் ஆதாரமா தாங்கி இருக்கிறது அவருடைய சக்தி தான். சோ அவருடைய சக்தி இல்லைன்னா எப்படி ஒரு முத்துமணி மாலைய வந்து நடுவுல கட் பண்ணி விட்டுட்டோம்னா முத்துக்கள் எல்லாம் சரசரசரான கீழே விழுந்துருமோ, அந்த மாதிரி இந்த அண்ட சராசரங்கள் எல்லாம் கீழே விழுந்து நொறுங்கி போயிடும். அப்படி நொறுங்காம பகவானுடைய சக்தி தான் அத அந்தந்த இடத்துல தாங்கி பிடிச்சு அதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. தங்கும் இடமும் அவர்தான், நித்தியமான விதையும் அவர்தான். பீஜம், பீஜம்னா விதை. சோ அவரே நானே விதையளிக்கும் தந்தை அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறார். அவர்தான் எல்லாத்துக்கும் விதை, அவர்தான் மூலம் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்கிறார். சோ
நம்ம என்ன இங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இறுதியான இலக்கு கிருஷ்ணரை அடைவது மட்டும்தான். அப்போ நம்ம மற்ற தேவதாக்களை வழிபட்டு நம்ம செய்கின்ற வழிபாடுகள் எல்லாமே கால விரயம் அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த சடங்குகள் இதையெல்லாம் பின்பற்றும் போது நம்ம எங்க போவோம் அப்படின்னா, அந்த சடங்கு அந்த தெய்வத்தை எந்த தெய்வத்தை நம்ம வணங்குறோமோ, நம்ம இறுதியில அந்த தெய்வத்தினுடைய லோகத்துக்கு தான் போறோம். அந்த தெய்வத்தினுடைய லோகத்துக்கு போய் நம்முடைய புண்ணிய பலன்கள் எல்லாம் அனுபவிச்சுட்டு மறுபடியும் கீழ பூலோகத்துக்கு தான் பிறவி எடுத்து வருகிறோம். அப்போ இதே மாதிரி செய்து கொண்டிருக்கிறதுனால நம்மளுக்கு டைம் தான் வேஸ்ட், கால விரயம் தான். அப்போ இந்த கால விரயத்தை தடுக்கணும் அப்படின்னா, நம்ம பார்த்தோம் பாத்தீங்களா, 10வது மாடியில இருக்கிற நம்ம வீட்டுக்கு ஸ்டேர்கேஸ் வழியா போகுமா, லிஃப்ட் வழியா போகுமா அப்படின்னா, மத்த விஷயங்கள் எல்லாம் செய்வது படிக்கட்டு வழியாக போவது. பக்தி யோகம் கிருஷ்ணருக்கு பக்தி யோகம் செய்வது லிஃப்ட் வழியா போறது அப்படிங்கிறத நம்ம இங்க பாக்குறோம். சோ நம்ம பக்தியில முன்னேறணும் அப்படின்னா, பரமபுருஷரை அடையணும் அப்படின்னா, நம்ம பக்தி யோகம் செய்யணும். யாருக்கு அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மாவுக்கு. அடுத்த ஸ்லோகத்துல அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன். சூரியன் இருக்கிறார். அந்த சூரியனுக்கு வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் கொடுப்பவர் பகவான் தான். மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே. சோ வருஷம் வருது. சோ அதை கொடுக்கறதும் நான் தான், அதை தடுக்கிறதும் நான் தான் அப்படிங்கிறாரு. நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, ஜடம் சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன. சோ இதெல்லாமே பகவானுடைய ஐஸ்வர்யங்கள். என்னென்னவாக இருக்கிறார், அவருடைய சக்திகள் எல்லாம் என்னென்ன அப்படின்னு நம்ம பாக்குறோம். அவருடைய ஆப்புலன்சஸ் அப்படின்னு சொல்லலாம். சோ நித்தியமும் நானே, நித்தியம்னா அழிவற்றவன். மரணம், சோ மரணமும் நானே அப்படிங்கிறார். மரணத்தை கொடுப்பவனும் அவனே. ஜடம் சேதனம், இந்த ஜடப்பொருள்கள் அது மட்டும் கிடையாது. சேதனம், சேதனம்னா ஆத்மா. சோ இதை உயிர் அப்படின்னு கூட சொல்லலாம். இது ரெண்டுமே எண்ணில் உள்ளன. சோ இதுக்கு எல்லாமே காரணம் நான் தான் அப்படிங்கிறார். அவருடைய சக்தியின்றி, அவருடைய அனுமதியின்றி சூரியன் வெப்பத்தை தர முடியாது. சோ வருணன் மழையை தர முடியாது. எல்லாவற்றிற்கும் காரணமாக அவரே விளங்குகிறார் அப்படிங்கறத இந்த 19வது நம்ம பார்க்கிறோம். படிங்க மத்தாச்சி. 20. त्रैविद्या मां सोमपाबूदपावा यज्ञैरिष्ट्वा स्वर्गदिं प्रार्थयन्ते ते पुण्यम् आसाद्य स्फुरेन्द्रलोकम् अश्नन्ति दिव्यान् दिवि देवभोगान् ते तं भुक्त्वा स्वर्गलोकं विशालम् क्षीणे पुण्ये मर्त्यलोकं विशन्ति एवं त्रिधर्मम् अनुप्रपन्ना कदा कथं कामा लभन्ते. हरे कृष्ण माताजी. ஸ்வர்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். அப்புறம் வேதியர்கள் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கர்மகாண்ட பகுதி, கர்மயோகம் வேதங்கள்ல 90% கர்மகாண்ட பகுதி தான். அதாவது இதை செய்தால் உங்களுக்கு இது கிடைக்கும், இந்த யாகத்தை செய்தால் நீங்கள் இந்த பலனை அடைவீர்கள். இதுதான் 90% சொல்லியிருக்கு. அப்ப பகவானே ஏன் இத சொல்றார் அப்படின்னா, இத செஞ்சாவது பக்திக்கு வாங்க, படிப்படியா முன்னேறி வாங்க அப்படிங்கிறதுக்காக அதை சொல்லியிருக்கிறார். அப்போ வேத யாருக்கு அந்த பலநோக்கு செயல்களில இன்ட்ரெஸ்ட் இருக்கோ என்ன பண்றாங்கன்னா, நான் ஸ்வர்க்கத்துக்கு போகணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டு வேதங்கள்ல ஸ்வர்க்கத்துக்கு போகிறதுக்காக என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கோ அந்த வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றி வழிபாடுகள் செய்கிறார்கள். என்ன யாகம் சொல்லிருக்காங்களோ அதை செய்யறாங்க, யக்னங்களை செய்யறாங்க, தானங்கள், தர்மங்கள், இந்த மாதிரி என்னென்னலாம் சொல்லிருக்கோ ஸ்வர்க்கலோகத்துக்கு போகணுங்கிறதுக்காக அந்த விஷயங்களை எல்லாம் செய்யறாங்க. அங்க ஏன் அங்க போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, அங்க இருக்கிற அந்த இதையெல்லாம் அனுபவிக்கணும், வசதிகளை, வாய்ப்புகளை, அழகிகளை, இல்லைங்களா, சோம ரசத்தை அருந்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அங்க இருக்கிற பெண்களை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு இருக்கு. சோ இதையெல்லாம் அனுபவிக்கிறதுக்காக அவர்கள் மறைமுகமாக என்னை வழிபடுகிறார்கள். சோ இதையெல்லாம் வேதத்தை கத்துக்கிட்டு இதையெல்லாம் செய்யறவங்க என்ன பண்றாங்க, அவங்க பலநோக்கு செயல்கள் செய்தாலும் பகவான் எப்படி எடுத்துக்கிறார் அப்படின்னா, இவங்க இன்டைரக்டா என்ன வழிபடுறாங்க அப்படின்னு சொல்றார்.
இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மையடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுக்கிறார்கள். சோ இந்த யக்னங்கள், யாகங்கள், வேதங்கள் என்ன சொல்கிறதோ அதை செய்யறதுனால அவங்களுடைய பாவ விளைவுகள் நீக்கப்பட்டு புண்ணியம் சேர்கிறது. சோ அப்போ அவங்க இந்திரலோகத்துக்கு போறாங்க. இந்திரனுடைய லோகம், தேவலோகம். அங்க போய் அந்த தேவ சுகங்களை எல்லாம் அனுபவிக்கிறார்கள். சோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்வர்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்துவிட்டு எவ்வளவு நாள் வரைக்கும், அவங்களுடைய புண்ணிய பலன்கள் தீர்கிற வரைக்கும் அனுபவிச்சுட்டு அவங்க அக்கவுண்ட்ல 0 ஆனதுக்கு அப்புறமா புண்ணியங்கள், சோ அந்த மீண்டும் இந்த மரண உலகில் வீழ்கின்றனர். மறுபடியும் பிறப்பெடுத்து இந்த பூமிக்கு வந்துடுறாங்க. சோ இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேதத்தை கடைபிடிப்பவர்கள், ஒரு நிமிஷம், அவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு உள்ளாகிறார்கள். அதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். அந்த பிக்சரை பாருங்க. அந்த ராட்டனத்துல மேல இருக்கிறவன் கண்டிப்பா கீழே வந்தே ஆகணும், கீழே இருக்கிறவன் மறுபடியும் மேல போய் ஆகணும். அப்ப பிறக்கிறவன் இறக்கணும், இறக்கிறவன் பிறக்கணும் அப்படிங்கிறது தான். இங்க பாருங்க, இந்த சைக்கிள், இந்த சைக்கிள்ல பாருங்க, ஃபாஸ்டா கீழே வந்துருவாங்க. அப்புறம் இப்படி போவாங்க. மறுபடியும் அங்கேயே இருக்க முடியுமா? முடியாது. மறுபடியும் சறுக்கி கீழே தான் வந்தாகணும். அதுதான் இங்க சொல்லப்படுகிறது. இந்த வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் இறுதியில் பிறப்பு இறப்பினை அடைகின்றனர். புனரபி ஜனனம், புனரபி மரணம். அதுதான் அவங்களுக்கு நடக்குது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. अनन्याश्चिन्तयन्तो माम् ये जना पर्युपासते तेषां नित्याभियुक्तानां योगक्षेमं वहाम्यहम्. हरे कृष्ण माताजी. ஆனால் ஏன் பகவான் ஆனால் சொல்றாங்க? அந்த மாதிரி சொர்க்கத்தின் அந்த தேவலோக சுகத்தை எல்லாம் அனுபவிக்கணும்னு நினைக்காம பகவானுடைய திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற பக்தியுடன், அதாவது அனன்ய பக்தி. அனன்ய பக்தி அப்படின்னா பகவான் மேல அன்பு மட்டும்தான் இருக்கு, எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்ல. பகவான் கிட்ட போய் எனக்கு இது வேணும் அது வேணும்னு ஒரு நாளும் அவர்கள் கேட்டது கிடையாது. அந்த மாதிரி யார் என்னை நித்தியமாக வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுக்கிறார். அவங்க எது கேட்கவே வேண்டாம். அவங்களுக்கு என்ன வேணும், பால் நினைந்தூட்டும் தாயை போல. குழந்தைக்கு எப்ப பசிக்கும் அப்படின்னு அம்மாக்கு தெரியும். அதனால அம்மா தயாரா இருப்பாங்க. குழந்தைக்கு இப்ப பசி எடுக்கும், இப்ப குழந்தை அழுவான் அப்படின்ட்டு அவன் சொல்லவே வேண்டாம். அந்த மாதிரி பகவான் நமக்கு எப்ப என்ன கொடுக்கணுமோ அவங்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும், சோ அவங்க கிட்ட என்ன இருக்கோ அதை மறுபடியும் காக்குறார். சோ அதையெல்லாம் காத்து நான் அருள்பாலிக்கிறேன் அப்படிங்கிறார். வேண்டியவற்றை கொடுத்து அப்படின்னா நமக்கு என்ன இல்ல, ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் தான் இல்ல. நம்ம பகவான்கிட்ட அதை தான் வேண்டணும். சோ அதையெல்லாம் கொடுப்பார், இருக்கிறதையும் காப்பார் அப்படிங்கிறோம். அப்ப இங்க ஒரு விஷயம், யோகக்ஷேமம் வகாம்யகம். இந்த சென்டென்ஸ நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? பார்த்திருப்பீங்க, ஆனா உங்களுக்கு ஞாபகம் வருதான்னு தெரியல. டிவோட்டீஸ் சாட்ல போடுங்க, எஸ் ஆர் நோ. யாருமே போடலையே. ஞாபகம் இருக்கா, ஞாபகம் இல்லையா? இல்லைனாலும் பரவாயில்ல, இல்லைன்னு போடுங்க. எஸ் போடுறீங்க. புனிதவதி மாதாஜி எங்க பார்த்திருக்கீங்க? புனிதவதி மாதாஜி தான் எஸ் போட்டிருக்காங்க, ஒருத்தங்க நோ போட்டிருக்காங்க. அப்புறம் விஷ்ணு சகஸ்ரநாமம்னு துர்கா மாதாஜி சொல்றாங்க, சாந்தி மாதாஜி நோ, சத்யபாமா மாதாஜி நோ. சரி, ஓகே. மகாபாரதம் ஓகே, நானே சொல்லிடுறேன் மாதாஜி. எல்லாருமே நம்ம எல்லாருமே எல்ஐசி பாலிசி வச்சிருப்போம். எல்ஐசி பாலிசியோட லோகோல போய் பாருங்க, யோகக்ஷேமம் வகாம்யகம். அவங்களுக்கு வேண்டியவற்றை கொடுக்கிறார், இருப்பவற்றை காக்கிறார். சோ இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எல்ஐசி என்ன சொல்லுது அப்படின்ட்டு. எஸ் மாதாஜி. இப்ப யாராவது சொல்லுங்க, பேசுங்க. யாராவது மியூட் பண்ணி விடுங்க மாதாஜி, யாராவது பேசட்டும். எஸ் மாதாஜி.
ஹேண்ட் ரைஸ் பண்றவங்கள மியூட் பண்ணு. டியூட்டிஸ் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டிஸ் நீங்க யாராவது ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்கன்னா உங்களை நான் அன்மியூட் பண்ணுவேன். இப்ப அன்மியூட் பண்ணிருக்கேன். யாராவது பேசணும்னாலும் பேசலாம் டிவோட்டிஸ். ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. மாதாஜி நான் பாத்திருக்கோம் மேடம். எல்ஐசி அந்த பாண்ட்ல போட்டிருப்பாங்க இல்லையா மேடம்? மாதாஜி அந்த லோகோ இருக்கு இல்லையா, அங்க கீழே வந்து யோகக்ஷேமம் மகாம்யகம் அப்படின்னு போட்டிருப்பாரு. அப்போ அது என்ன அர்த்தம், எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னா இந்த பகவத்கீதையில இருந்து எடுக்கப்பட்டதுதான். என்ன சொல்ல வருகிறது எல்ஐசி, உங்களுக்கு வேண்டியவற்றை கொடுக்கின்றேன், எப்படி பகவான் கொடுக்குறாரோ அந்த மாதிரி. அப்போ உங்ககிட்ட இருக்கிறத நான் காக்குறேன் அப்படிங்கிறார் இல்லையா நம்மளுக்கு. இப்போ உங்களுக்கு அத ஏன் அந்த அங்க வந்து போட்டாங்க அப்படிங்கிறது அர்த்தம் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படி. Yes, Mataji. एत्यन्यते वदा भक्ता यजन्ते श्रद्धयान्विताः तेऽपि माम् एव कौन्तेय यजन्त्य विधिपूर्वकम्. हरे कृष्ण माताजी. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். சோ நம்ம யாரை வேணா வழிபடலாம். சரஸ்வதியை வழிபடலாம், லட்சுமியை வழிபடலாம், பிள்ளையாரை வழிபடலாம், முருகரை வழிபடலாம், சிவம் லார்ட் சிவாவை வழிபடலாம், உமா மகேஸ்வரியை வழிபடலாம், யாரை வேணா வழிபடலாம். ஆனா நம்ம இன்டைரக்டா யார வழிபடுகிறோம்? பகவானை வழிபடுகிறோம். ஏன், எப்படி? இவங்க எல்லாமே பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். சோ இவங்களை வழிபடுவா அத வந்து இன்டைரக்டா நீங்க என்னதான் கும்பிடுறீங்க அப்படின்னு பகவான் சொல்றார். ஆனா அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். ஏன் இங்க தப்புன்னு சொல்லல பகவான், அது பூரணம் இல்லாததுங்கிறார். எப்படி பூரணம் இல்லாதது அப்படின்னு கேட்டா, இந்த மனித பிறவியின் நோக்கம் பகவானை சென்று அடைவது. சோ இவங்க யாருக்குமே அந்த மோட்சத்தை அருளும் அந்த உரிமை வந்து கிடையாது. அப்போ நம்ம இவங்க கிட்ட வேண்டி நாம் பெறும் பலன்கள் எல்லாமே தற்காலிகமானது. நம்மை நிரந்தரமான ஒரு பலனை நோக்கி அழைத்து செல்வது கிடையாது. சோ நம்மளுக்கு நிரந்தரமான பலன் வேண்டும், நித்தியமான பலன் வேண்டும், இந்த பிறவி பெருங்கடலை கடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க பகவானை வணங்குகிறார்கள், எப்படி ஆச்சாரியர்கள் மாதிரி. ஆனா நம்ம இந்த பௌதீக உலகத்துல இந்த புலன் இன்பத்திற்காகவும் நம்மளுடைய சென்ஸ வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படிங்கிற அந்த விஷயங்களுக்காக நம்ம இவங்க கிட்ட ஏன் வந்து இவங்க கிட்ட வேண்டோம்? இம்மீடியட் ரிசல்ட் கிடைக்கிறது, அதனால இவங்களை வந்து வணங்குகிறோம். அதனால பகவான் இது பூரணம் இல்லாதது அப்படிங்கிறார். அந்த இம்மீடியட்டா நம்ம அனுபவிக்கின்ற சுகங்கள் எல்லாமே தற்காலிகமானது, நிரந்தரமானது இல்லை. அதனாலதான் பகவான் இப்படி வந்து தவறான வழியில் செய்யப்படுவதுன்னு சொல்றார். அதுக்கு அர்த்தம் அது பூரணமானது அல்ல, குறைபாடு உடையது அப்படிங்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Yes, Mataji. यान्ति देवव्रता देवान् पितॄन् यान्ति पितृव्रताः भूतानि यान्ति भूतेज्या यान्ति मद्याजिनोऽपि माम्. हरे कृष्ण माताजी. தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பர். இந்த 33 கோடி தேவர்கள்ல யாருக்கு நம்ம நம்ம யார் மேல நம்ம இஷ்ட தெய்வமா நினைச்சிட்டு இருக்கோமோ அவங்கள வழிபடுறோம். அப்போ நம்ம அவங்களுடைய அவங்களுக்கு நடுவுலதான் நம்ம போய் பிறக்கிறோம். அதே மாதிரி பித்ருக்களை வழிபடுபவர்கள் இருக்காங்க, இறந்து போன முன்னோர்கள். அவங்கள வழிபட்டா பித்ருலோகத்துக்கு போவாங்க. சில பேர் பூதங்கள் பிசாசுகளை எல்லாம் வழிபடுவாங்க. ஏன்னா அந்த பிளாக் மேஜிக், மந்திரம், தந்திரம் இதெல்லாம் செய்யறவங்க இருப்பாங்க. அவங்க அந்த மாதிரி இடத்துக்கு தான் போய் பிறக்கிறாங்க, பூதங்களுக்கு நடுவிலே பிறக்கிறார்கள். அப்போ யார் என்னை வழிபடுகிறார்களோ அவர்கள் என்னை வந்து அடைகிறார்கள். அப்போ நம்ம யார கும்பிடுறோமோ அதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு உலகத்துக்கு தான் நம்ம வந்து போகிறோம் அப்படிங்கிறது இங்கே தெளிவாகிறது. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी.
பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோ மே பக்தியா பிரயச்சதி தத் அஹம் பக்திய பஹ்ருதம் அஷ்னாமி பிரியதாத்மனஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். பகவானுக்கு எப்படி ஆஃபர் பண்ணணும், என்ன ஆஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்றார். அன்போடும் பக்தியோடும் ஒருவன் ஒரு இலையோ, இலைனா ஒரு துளசி இலை, ஒரு பூவோ, ஒரு பழமோ, நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கிறேன். இங்க பாருங்க, தட்டுல நிறைய விதவிதமான ஐட்டங்கள் எல்லாம் பகவானுக்கு ஆஃபர் பண்ணப்பட்டிருக்கிறது. ஆனா இதை எப்படி ஆஃபர் பண்ணணும் அப்படிங்கிறார். அன்போட பக்தியோட ஆஃபர் பண்ணணும். இத்தனையும் ஆஃபர் பண்றதுக்கு வசதி இல்லாதவனா ஒருத்தன் இருந்தா அப்படின்னா இது எத்தனையும் அவ ஆஃபர் பண்ணணும் எனக்கு அவசியம் இல்ல. அவன் ஒரு பூவை கொண்டு வந்து அன்போட எனக்கு சமர்ப்பிச்சா போதும், இல்ல ஒரு பழத்தை கொடுத்தா கூட போதும், இல்ல ஒரு டம்ளர் தண்ணியில ஒரு துளசி இலைய போட்டு அதை ஆஃபர் பண்ணா கூட நான் அன்போட ஏத்துக்கிறேன். ஆனா அவன் செய்யறதெல்லாம் என் மேல அவனுக்கு அன்பு இருக்கணும், பக்தி இருக்கணும். சோ இது எல்லாம் அவர் சாப்பிட போறது கிடையாது. என்ன நம்ம தட்டுல வச்சிருக்கோம் அப்படின்னு அவர் பார்க்க போறது கிடையாது. நம்ம மனசுல அவர் மேல அன்பு இருக்கா, பக்தி இருக்கா, அதை மட்டும்தான் அவர் பார்க்க போறார். சோ அதுதான் இந்த ஸ்லோகத்தோட முக்கியமான விஷயம். சோ நம்மனால அதை பண்ண முடியலையே பகவானுக்கு, நம்மனால இதை பண்ண முடியலையே அப்படின்னு இருக்கிறவங்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பகவான் மேல அன்போட ஒரு சொட்டு கண்ணுல தண்ணி வந்தா கூட போதும், அத அப்பா பகவான் அப்படியே ஏத்துக்கிறார். சோ அதுதான் இங்க சொல்லியிருக்கிறார். அவர் மேல காட்டுகின்ற அந்த அன்புதான் முக்கியம், அவர் மேல வைக்கிற நம்பிக்கை தான் முக்கியம். தட்டுல ஆஃபர் பண்ற விஷயங்கள் எல்லாம் முக்கியம் இல்ல. விதுரர் என்ன பண்ணினார்? பகவான் இங்க போனார், எங்க கௌரவர்களை மீட் பண்ண போனார். எதுக்காக? தூதுவனாக போனார். ஏன் போனார்? பஞ்ச பாண்டவர்களுக்கு நீதி கிடைக்க, போர் வேண்டாம் அப்படின்னு சொல்ல. ஆனா போற வழியில அவருடைய தேர் யார் வீட்டுல தங்குறது அப்படின்னு பார்த்துக்கிட்டே போனார். பார்த்துக்கிட்டே போகும்போது ஒரு பெரிய அரண்மனை இருந்தது. அதுக்கு முன்னாடி தன்னோட தேரை நிறுத்தினார். அவர் கேட்டார், இது யாருடைய அரண்மனை அப்படின்னு. உடனே துரியோதனன் ஓடி இது என்னுடைய அரண்மனை கிருஷ்ணா, இதுல இத்தனை அறைகள் இருக்கிறது, இத்தனை வேலையாட்கள் இருக்கிறார்கள், இத்தனை வசதிகள் இருக்கிறது அப்படின்னு அவன் லிஸ்ட் போட்டான். அவர் இறங்கவே இல்லை தேரை விட்டு. இன்னும் கொஞ்ச தூரம் போனார், இன்னொரு அரண்மனை வந்தது. இது யாருடையது அப்படின்னு கேட்டார். துச்சாதனன், என்னோடது கிருஷ்ணா, இதுல இத்தனை வசதிகள் இருக்கிறது, நீச்சல் குளங்கள் இத்தனை இருக்கிறது, அவ்வளவு இருக்கிறது, இத்தனை தாசிகள் இருக்கிறார்கள், இத்தனை வேலையாட்கள் இருக்கிறார்கள், என்னென்னமோ சொன்னார். அவர் அங்கேயும் வண்டியை நிறுத்தல. இன்னும் கொஞ்ச தூரம் போனார். ஒரு எளிமையான வீடு. அந்த வீட்டை பார்த்தோன்னே இது யாருடையது அப்படின்னு கேட்டார். உடனே விதுரர் ஓடி கிருஷ்ணா இது உங்களுடையது அப்படின்னார். உடனே கீழே இறங்கி கிடுகிடுகிடுன்னு உள்ள போயிட்டார். உள்ள போனோன்னே கிருஷ்ணருடைய மனைவி, விதுரருடைய மனைவிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல இல்லையா? நம்ம வீட்டுக்கு யாராவது வந்துட்டா கூட திடீர்னு வந்துட்டா நம்மளுக்கு கூட அந்த மாதிரி தானே இல்லையா? என்ன பண்றதுன்னு தெரியாம அவரை இழுத்துட்டு போய் ஒரு பலகையில உட்கார வச்சு, வாழைப்பழம் இருந்துச்சு அதை எடுத்துட்டு அதை உரிச்சு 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 தோலெல்லாம் அவருக்கு கொடுக்குறாரு, பழத்தை எல்லாம் தூக்கி அந்த பக்கம் போடுறாங்க விதுரருடைய மனைவி. அவரும் சிரிச்சுக்கிட்டே அந்த தோலை சாப்பிட்டுட்டு இருக்கிறார். ஓடி விதுரர் பாக்குறார். ஐயோ நீ நரகத்துக்கு தான் போவ, பகவானுக்கு என்ன தோலை கொடுத்துட்டு இருக்கிற அப்படிங்கிறார். பகவானும் சிரிச்சுக்கிட்டே இது ரொம்ப டேஸ்டா இருக்கு அப்படிங்கிறார். தோலே டேஸ்டா இருக்குன்னு சொன்னவர் பழத்தை கொடுத்திருந்தா இன்னும் டேஸ்டா சாப்பிட்டு இருப்பார் இல்லைங்களா? சோ அதையும் அவர் ரொம்ப அன்போட கொடுத்ததுனால அதை அப்படியே ஏத்துக்கிறார். சோ அத வாழைப்பழத்தோலை உண்ட பரந்தாமன் அப்படின்னு சொல்றாங்க. சோ அவருக்கு நம்ம எவ்வளவு அன்போட பக்தியோட சமர்ப்பிக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமே தவிர என்ன சமர்ப்பிக்கிறோம் அப்படிங்கிறது கிடையாது. அதுதான் அந்த பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் அந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். இங்கே எப்படி பக்தி செய்யணும் அப்படின்னு இங்க பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்ல போறார். சொல்லு, படிக்க மாட்டேன். யத் கரோஷி யத் அஷ்னாசி யத் ஜுஹோஷி ததாசி யத் யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மத் அர்ப்பணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, காலையில எந்திரிச்சதுல இருந்து
படுக்க போறது வரைக்கும் என்ன செஞ்சாலும் என்ன நினைச்சுக்கிட்டே செய். எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. எப்பவுமே எதை செஞ்சாலும் காட் சென்டர்டா அதை செய்யும் போது பகவான் அத அப்படியே ஏத்துக்கிறார். சோ அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி செய்யும் போது பகவான் அது இருக்கிற பாவ விளைவுகளை எல்லாம் எந்த எந்த விளைவாக இருந்தாலும் சரி அக்கர்மமாக மாற்றி விடுகிறார். சோ அக்கர்மானா தெரியும், செயலின்மை, அதாவது பாவமோ புண்ணியமோ அந்த விளைவுகளை நாம் அனுபவிக்க தேவை இருக்காது. அதுதான் இப்படி அர்ப்பணம் செய் அப்படின்னு இங்க பகவான் சொல்லியிருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. समोहं सर्वभूतेषु न मे द्वेष्योऽस्ति न प्रियः ये भजन्ति तु मां भक्त्या मयि ते तेषु साप्यहम्. हरे कृष्ण माताजी. நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமானவன். பகவானுக்கு அந்த பாரபட்சம் எல்லாம் கிடையாது, பொறாமை கிடையாது. பகவான் கிட்ட என்ன இல்ல பகவான் மத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறதுக்கு? எல்லாமே அவருக்குதான் சொந்தம் இல்லைங்களா? ஆயினும் பக்தியுடனும் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனக்கு நண்பன். சோ யார் பகவான பக்தியோட போற்றுகிறார்களோ, பக்தியோட வணங்குறார்களோ அவர்களை அவர் நண்பனாக ஏற்றுக்கொள்கிறார். அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாகிறேன். சோ அவனோட மனசு என்கிட்ட இருக்கு, நானும் அவனுக்கு நண்பனாக இருக்கிறேன் அப்படின்னு இங்க பகவான் சொல்றார். ஹரே கிருஷ்ணா. अभिचेत् सुदूराचारो भजते माम् अनन्यभाक् साधु एव स मन्तव्य सम्यक् व्यवसिदो हि सः. हरे कृष्ण माताजी. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பெறலாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். எப்படி மோசமான செயலை செஞ்சா கூட பக்தி செஞ்சுக்கிட்டே இருந்தா அவனை சாதுவாவே ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, இங்க பாருங்க, ஜகாய் மதாய். நான் அன்னைக்கே சொன்னேன், இவங்க கிட்ட இருக்கிற இல்லாத கெட்ட பழக்கங்களே கிடையாது. ஒரு தடவை கல்லெடுத்து நித்யானந்தர் அவர் மேல போட்டு அவரோட மண்டையில காயம் ஏற்படுத்தி விடுகிறார்கள். அதை பார்த்தோன்னே பகவானுக்கு கோபம் வந்துருது, சைத்தன்ய மகாபிரபுவுக்கு. அப்படிப்பட்ட குடிச்சிட்டு ரொம்ப இல்லிசிட் செக்ஸ், இன்டாக்சிகேஷன், கேம்பிளிங், எல்லா விதமான தப்பு காரியங்களும் செய்யறவங்க இவங்க. ஆனா கடைசியில திருந்தி இவங்க பக்திக்கு வர்றாங்க. அப்ப பக்திக்கு வரும்போது இவங்க முன்னாடி செஞ்ச விஷயங்களை எல்லாம் பேசி, நீ அப்படிப்பட்டவன் தானே, நீ இப்படிப்பட்டவன் தானே அப்படின்னு நம்ம பேசக்கூடாது. அவங்க பக்திக்கு வந்துட்டா அவங்களுக்கு சாதுவாக மதிக்க வேண்டும். அவங்களுக்கு நம்ம என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும். அதுல ஏன்னா அவன் பக்திக்கு வந்ததுக்கு அப்புறமா அவன் படிப்படியா அவனுடைய மனது தானாகவே மாறி அவன் நல்ல கதியை அடைவான். அதனால அவனை சாதுவாக அவனை ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு இங்க சொல்லியிருக்காரு. படிங்க மாதாஜி. क्षिप्रं भवति धर्मात्मा शाश्वतशान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्त प्रणश्यति. हरे कृष्ण माताजी. डिवोटीज கொஞ்சம் அட்டெண்டன்ஸ் மட்டும் போட்டுருங்க, சாட்ல போட்டுருக்கேன். Thank you மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி, சோ அவன் அந்த மாதிரி பக்தி தொண்டு செஞ்சுட்டே இருக்கும்போது முன்னாடி செஞ்சிருக்கலாம், பக்திக்கு வந்ததுக்கு அப்புறம் அதுல தர்மாத்மாவாகி அவன் நித்தியமான அமைதியை அடைகிறான். அவனுடைய மனசுக்கு பக்குவம் கிடைச்சிருது. அதுக்கப்புறம் அவன் அந்த நிலையிலே இருந்து அவன் அழிவதில்லை, அந்த நிலையில இருந்து அவன் கீழே மறுபடியும் பிறழ்வதில்லை அப்படின்னு தைரியமாக அறிவிப்பாயாக அப்படின்னு இங்க சொல்றார். அர்ஜுனன் கிட்ட சொல்றார், தைரியமாக அறிவிப்பாயாக. ஏன் இவரே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு நம்மளுக்கு தோணுது இல்லைங்களா? ஏன்னா இவர் சொல்ற வார்த்தையிலிருந்து தவறிடுவார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, குருட்சேத்திர போர்க்களத்திலே நான் ஆயுதம் ஏந்த மாட்டேன் அப்படின்னு சொன்னார். ஆனா பீஷ்ம தேவர் சாராமாரியாக அர்ஜுனரை பார்த்து அம்புகளை எய்து கொண்டே இருக்கும் போது என்ன பண்ணார்? கோவப்பட்டு தன்னுடைய வாக்குறுதிகளை எல்லாம் மறந்துட்டு என்ன பண்ணார்? தேரிலே இருந்து குதிச்சு ஓடுறார் பீஷ்மரை தாக்குவதற்காக.
அங்க ஒரு உடைந்த தேர் சக்கரம் கிடக்குறது, அதை தூக்கிட்டு ஓடுறார். கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்ட்டு இவரும் பின்னாடியே ஓடுறார். நீங்க வந்து ஆயுதம் ஏந்த மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க, மறந்துட்டீங்க, நீங்க வந்துருங்க, திரும்பி வந்துருங்க அப்படின்ட்டு. அப்போ தன்னுடைய பக்தனுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா இவர் தன்னுடைய வாக்குறுதிகளை மறந்து விடுவார். அதனாலதான் அந்த என்ன சொல்ற, அர்ஜுனரை பார்த்து நீ அறிவிப்பாயாக தைரியமாக அப்படிங்கிறார். படிங்க மாதாஜி. मां हि पार्थव्यपाश्रित्य एपि स्युभावयोनयः स्त्रियो वैश्यास्तदा शूद्रास् तेऽपि यान्ति परां गतिम्. हरे कृष्ण माताजी. மாதாஜி, பிதாவின் மகனே, பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். சோ யாராக இருந்தாலும் சரி, பகவான் மேல பக்தியோடையும் அன்போடையும் நம்பிக்கையோடையும் அவர்கிட்ட சரண்டர் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்க எந்த குலத்தை சேர்ந்தவங்க, அவங்க பெண்களா, ஆண்களா, வைசியர்களா, சத்திரியர்களா, பிராமணர்களா, சூத்திரர்களா அப்படின்னு எல்லாம் எந்த டிஸ்கிரிமினேஷனும் அவருக்கு கிடையாது. உண்மையான பக்தியோட இருக்கிற ஆத்மாவா அப்படிங்கிறது தான் அவர் பார்க்கிறதே ஒழிய வேற எந்த விஷயங்களும் அவர் வந்து எடுத்துக்கிறதே கிடையாது. சோ இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் யாருன்னு பார்க்காம அவர் வந்து அந்த பெண்கள் ஆண்கள் அப்படிங்கிற டிஸ்கிரிமினேஷனே இல்லை, எல்லாமே ஆத்மாக்கள் தான் அவருக்கு. சோ அப்படிப்பட்ட ஆத்மாக்களை அவர் வந்து ஏற்றுக்கொள்கிறார். பகவான் அவர்கிட்ட சேர்த்துக்கிறார். அதுதான் வந்து இந்த ஸ்லோகம் நான் வந்து சொல்லியிருக்கிறது. படிங்க. मन्मना भव मद्भक्तो मत्याजी मां नमस्कुरु माम् एवैष्यसि युक्त्वैवम् आत्मानं मत्परायणः. मन्मना भव मद्भक्तो मत्याजी मां नमस्कुरु माम् एवैष्यसि युक्त्वैवम् आत्मानं मत्परायणः. मन्मना भव मद्भक्तो मत्याजी मां नमस्कुरु माम् एवैष्यसि युक्त्वैवम् आत्मानं मत्परायणः. हरे कृष्ण माताजी. இப்ப மாதாஜி ஏன் இந்த ஸ்லோகத்தை 3 தடவை படிச்சாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். இத ஸ்லோகத்தை பகவான் பகவத்கீதையிலேயே இன்னொரு சாப்டர்லயும் சொல்றார். ஒரே ஸ்லோகத்தை பகவான் 2 முறை பகவத்கீதையிலும் இன்னும் ஒரு தடவை எங்க படிக்கலாம் இந்த ஸ்லோகத்தை? ஸ்ரீமத் பாகவதத்திலும் படிக்கலாம். வேதம் ஒரு விஷயத்தை சொல்லுது, அதுவும் 3 முறை சொல்கிறது அப்படின்னா, ஒரு முறை வேதம் சொன்னாவே அது சத்தியம். 3 முறை சொன்னால் அது பரம சத்தியம். அதனாலதான் இந்த ஸ்லோகம் மிக மிக சிறப்பு வாய்ந்த ஸ்லோகம். மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி யுக்த்வைவம் ஆத்மானம் மத் பராயணக. எப்படியெல்லாம் வந்து பகவானுக்கு தொண்டுகள் செய்து பகவான் கிட்ட போய் சேரணும் அப்படிங்கறத பகவான் இங்க சொல்றார். உன்னது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி, எப்படி காதலன் காதலி, உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். ஒரு இளம் தாய் குழந்தை, அந்த எக்ஸாம்பிள் சொன்னேன். அந்த மாதிரி பகவானை எப்போதெல்லாம் உங்களால முடியுதோ அப்போதெல்லாம் மனசுல அவருடைய ரூபத்தை பத்தி நினைங்க. அவருடைய அழகான அந்த ரூபம், சுருண்ட அந்த கரிய கூந்தல் இல்லைங்களா, மகர குண்டலங்கள், சோ தாமரையினுடைய இதழ் போல நீண்டிருக்கிற அவருடைய கண்கள், அவருடைய நாக்கு, அவருடைய நாசி துவாரங்கள், சோ கொவ்வை இதழ்கள் இல்லைங்களா, சோ அவருடைய கழுத்திலே இருக்கின்ற கௌஸ்துப மாலை, சோ அந்த மாதிரி அவருடைய அவயங்கள் ஒவ்வொன்றையும், அவருடைய தாமரை பாதங்கள், சோ அவருடைய குழல், இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நீங்க நினைங்க. அவருடைய லீலைகள், அவர் எப்படியெல்லாம் வந்து கோபியர்களுடைய உடையை வந்து எடுத்து வச்சுட்டு ரகலை பண்ணிட்டு இருந்தார், எப்படி ஒவ்வொரு வீட்லயும் போய் வெண்ணெய் திருடினார், சோ எப்படியெல்லாம் வந்து அந்த அசுரர்களை எல்லாம் அழித்தார். இந்த மாதிரி அவருடைய லீலைகளை வந்து நினைச்சு பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா நம்முடைய மனதுல வந்து மற்ற விஷயங்கள் எல்லாம் தூர போயிடும். பகவான் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மனசை வந்து ஆக்கிரமிச்சுப்பார். சோ எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து பகவானை பற்றிய சினிமா பாடல்கள் கேட்கறத விட பகவானுடைய கீர்த்தனங்களை வீட்டுல எப்பவுமே ஒழிச்சுக்கிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வீடு முழுக்க நிறைஞ்சிருக்கும். சோ அந்த மாதிரி அவருடைய
பகவத்கீதை அவர் சொன்ன வார்த்தைகள், அவருடைய திருவாயிலே இருந்து வந்த வார்த்தைகள் தான் இதெல்லாம், இந்த ஸ்லோகங்கள் எல்லாமே 700 ஸ்லோகங்களும். இத தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து மறுபடி புரியலைனாலும் பரவாயில்ல, மறுபடியும் மறுபடியும் படிக்கும் போது அவருடைய சக்திகள் எல்லாம் நம்முடைய நாவிலே நடனமாடுகிறது. சோ இந்த மாதிரி என்னை வழிபடுவாயாக, இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய். சோ இப்படி யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ அவர்கள் நிச்சயமாக என்னிடம் சேர்க்கிறார்கள் அப்படின்னு பகவான் உறுதியாக நம்மிடம் சொல்கிறார். சோ இப்போ இதுவரைக்கும் பகவானுடைய ஐஸ்வர்ய ஞானம், ராஜவித்யா ராஜகுஹ்யம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். அவரை எப்படியெல்லாம் அணுக வேண்டும், நவவித பக்திகள், சததம் கித்தயந்தோமா, எப்போதும் அவரை மனதிலே நினைத்து எப்படியெல்லாம் 9 விதமான பக்திகள் செய்யணுங்கிறத பார்த்தோம். அந்த பக்தியினுடைய இனிமை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத மன்மனா பவ மத்பக்தோ, அதனுடைய ரிசல்ட் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். பகவானை சென்று அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இது ஸ்டாப் ஷேர் பண்றேன்.